ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 15வது நாள். ஓகே, முள்ள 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 15 நாளைக்கு வந்தாச்சு. நம்ம இன்னும் 3 நாள், இன்னையோட சேர்த்து ஒரு 4 நாள் அது ஆயாச்சுன்னா அப்புறம் இந்த 18 days வில் கெட் ஓவர். அப்புறம் அடுத்த மாசம் திரும்பி May 1st நீங்க ஜாயின் பண்ணலாம். யாருக்கெல்லாம் பண்ணுவோம் எல்லாரும் கண்டிப்பா நீங்க L2 வகுப்புக்கு நேற்றுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்க. L2 வகுப்புக்கு போகும். அது என்ன இது போடல, லிங்க் எல்லாம் போடல. இப்பெல்லாம் அந்த கோயிலோட இதழ் பிஸியா இருக்காங்க. போடுவாங்க இன்னைக்கு நல்ல நாளைக்குள்ள போட்டுடுவாங்க. ஏன் இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா தூண்டுக்கலாம், பகவான வேண்டிக்கலாம். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் ஒரே ஒரு வாட்டி சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. யா மாதாஜி எடுத்துருங்க, முத்துமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்கிரீன் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அப்படி வந்துருச்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானன திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சசுர் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஷவ்யம் ரூபக கதா மவ்யம் ததாதி சவ்ய பந்தாதிகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் ஷககண ரகுநாதான் விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாதுதூதம் சைத்தன்ய பாத கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தத்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ருஷபானு சீதை தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே வாஞ்சா கல்பதுர்ஷ்ய கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரணம்ய தேவாய கோ பிரணம்ய ஹிதாயச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா பதாநாய கிருஷ்ண பிரேம பிரதாய தேவ் கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர விஷே நமக. குரவே கௌர சந்திராய ராதிகைய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தியே தத் பக்தாய நமோ நமக. ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீ மதே பக்தி வேதாந்த வாமின் இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி ரச்ராணியே நிவிர் விசேஷ சூன்யவாதி சதாத்யே தேசதாரினே பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப சவரூபகம் பக்தா வதாரம் பக்தாக்கம் நமாமி பக்த பக்திதம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இன்னொரு வாட்டி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், கொஞ்சம் கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாம் தப்புறது மாதாஜி. நான் படிக்க சரியாகும். அவசரமா படிக்கிறேன். ஓகே மாதாஜி. நிதானமா படிச்சா வந்துரும். நீங்க அவசரமா அடுத்தடுத்த வேர்ட் படிக்கணும் பார்க்கும்போது தப்பு வரும். ஓகே, பகவத்கீதை 18 நாட்கள் அந்த வகுப்புலதான் வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன அத்தியாயம் 15. அதோட என்ன டைட்டில் பார்க்கலாம். புருஷோத்தம யோகா, பகவானை குறித்து உயர்ந்த நபரின் புருஷோத்தம யோகா, பகவானை வைபவங்கள்லாம் இதுல பார்க்கலாம். ஓகே, அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்க போறோம். அத்தியாயம் 16. நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? அது ஒரு மாதிரி பரிசீலனை. குணங்களின் நிபந்தனை. குணங்களை பார்த்தோம். அதுல எல்லாமே நம்மளும் வந்து மேக்னெட் அண்ட் அயன் பார்ட்டிகல்ஸ் எப்படி அட்ராக்ட் பண்றதோ, நம்ம எல்லாம் வந்து அயன் பார்ட்டிகல்ஸ் மாதிரி டிட்பிட்ஸ். அந்த மேக்னெட் என்னது?
குணங்கள் மேக்னெட் மாதிரி வெயிட் பண்றது நம்ம. the moment we take a body இது அட்ராக்ட் பண்ணிடும். பாடி இல்லாம இருந்ததுனாக்கா சோல் வந்து இட் கேன் கோ எவ்ரிவேர். ஆனா வந்து சோலை ஒண்ணும் பண்ணாது. பட் நம்ம வந்து ஒரு உடலை எடுத்துட்டோம்னா என்ன ஆகும்னாக்கா அது வந்து நம்ம வந்து தாக்கிண்டே இருக்கும் இந்த உலகத்தை பிறக்கும் போது. செயல்களின் குணாதிசயங்கள் மற்றும் இறப்பு, அதோட என்னெல்லாம் வந்து குணாதிசயம்லாம் பார்த்தோம். சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, எப்போ எந்திருப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க எல்லாம் பார்த்தோம். அதே போல ரஜகுணம் தமகுணம் எல்லாம் பார்த்தோம். அவங்க இறந்தப்புறம் அவங்க எல்லாம் எங்க போவாங்க அதுவும் பார்த்தோம். முறைகளை மாற்றுதல், இதெல்லாம் தாண்டி நம்மளால போக முடியுமா? நினைச்சா போக முடியும். எப்படி? பக்தி தொண்டு செய்ய நல்லா செஞ்சோம்னாக்கா நம்ம வந்து சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுவோம். இந்த முக்குணங்களை தாண்டி நம்ம வந்து போகலாம். ஆனா பக்தி தொண்டு பண்ணணும், இதெல்லாம் கிராஸ் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு வந்து கொஞ்சம் அகைன் டெக்னிக்கலா இருக்கும். பார்க்கலாம் எவ்வளவு புரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு புரிஞ்சுக்கலாம். பொருள் உலகில் இருந்து விலகி இருத்தல் ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு. இப்ப நம்மளோட உலகம் என்ன இருக்கோ அது வந்து ஆன்மீக உலகத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான். தட் இஸ் மிரர் எஃபெக்ட் ஆஃப் ஆன்மீக உலகம். இப்ப இங்க என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அங்கேயும் இருக்கும். அன்னைக்கு சொல்லி மிரர் எஃபெக்ட் தான் நம்ம இங்க பாக்குறது. அப்புறம் நம்ம வந்து அங்க பொருள் உலகில் இருந்து விலகி இருத்தல். நம்ம ட்ரை டு பி அவாய்டிங் பொருள் உலகத்திலிருந்து சீக்கிரம் போகணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் பொருள்ல வந்து அதிகம் ஆசை இல்லாம அங்க வந்து இதுலதான் பந்தப்பட்டுக்கிறோம். நம்ம இங்க பொருள் உலகத்துல வந்து நிறைய பந்தம் எல்லாம் வச்சுக்கிறதுனால மனுஷாலா இருக்கட்டும் இல்ல பொருளா இருக்கட்டும், அதனாலதான் நம்ம திரும்பி திரும்பி இங்க வந்து பிறந்து இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வி ஹவ் டு பி அவே ஃப்ரம் திஸ். அப்புறம் புருஷோத்தம யுகம், இடமாற்றங்கள், பகவானை பத்தி உள்ளது. அப்ப இங்க இருந்து எப்படி நம்ம வந்து பகவான் உலகத்துக்கு போகலாம். புருஷோத்தம யோகம் பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டேன். அப்புறம் புருஷோத்தம யோகம் 3 ஸ்லோகங்கள் பகவத்கீதை, வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம். இதெல்லாம் சாப்டர்ல போய் பார்த்தோம். குட்டி சாப்டர் தான், ஆனா கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும். எஸ், ஸ்லோகம் படிக்கிறது ரெடியா இருக்கீங்கன்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். எஸ், சாந்தி மாதா படி. हरे कृष्ण। श्री भगवान उवाच ऊत्वा मूलम् अध शाखम् अश्वत्थं प्राहुः अव्ययम् सन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி மரம், ஒரு ஆன்மீக உலகத்துல ஒரு மரம் இருக்குன்னா நம்ம உலகத்தை இப்படி பாக்குறோம். பட் ஆக்சுவல் மரத்தை பத்தி நம்ம இப்ப பேச போகுதுல. ஒன்லி டெபிக்டிங், ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க, அனாலஜி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ ஆன்மீகத்துல இப்படி ஒரு மரம் இருக்குன்னா அதோட மிரர் எஃபெக்ட் தான் நம்ம வந்து பாக்குறோம் இங்க. அப்ப அந்த மிரர் எஃபெக்ட் மரம்னா என்னதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன் ஆலமரத்தை சொல்லியிருக்காங்க அதுவும் பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், மேல் நோக்கிய வேர்கள்லாம் எப்படி இருக்குமா? நம்ம இந்த உலகத்துல மேல் நோக்கி இருக்காம். ஆக்சுவலி எப்படி வேர்கள்லாம் எப்பவுமே கீழ் நோக்கி தான் இருக்கும். ஆனா இங்க எப்படி இருக்கு, நமக்கு வேர்கள்லாம் மேல் நோக்கி இருக்காம். அப்புறம் என்னது, மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை கொண்ட இலைகளாகவும் கொண்ட ஒரு அரச மரம். இது ஆலமரம் இல்லையா? இது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. நம்ம வந்து அவர் வந்து மரத்துல வந்து ஆலமரம் மாதாஜி, ஆலமரம். எஸ். சோ இலைகளை வந்து கீழ் நோக்கி கிளைகள்லாம் எப்படி இருக்கு? நார்மலி ஒரு ட்ரீல எப்படி இருக்கும், கீழ் நோக்கிதான் இது இருக்கும், ரூட்ஸ் இருக்கும். மேல் நோக்கி கிளைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இது எப்படி இருக்கு, மேல் நோக்கி இது ரூட்ஸ், அது என்னது வேர்கள், அப்புறம் கீழ் நோக்கி கிளைகள் இருக்கு. அந்த கீழியும் இருக்கும், கொஞ்சம் மேலையும் வரும், இப்படி கீழியும் வரும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இலைகள்லாம் என்னது, வேதங்கள்லாம் இந்த இலை, இதுல எவ்வளவு வேதங்கள் இருக்கு அதெல்லாம். அப்புறம் இலைகளாவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்த. ஆனா அஸ்வத்தம்னா என்ன மாதாஜி? அஸ்வத்தம்னா அரச மரம் தானே? அது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அது we will clarify later. அது பெரிய யார்ட்டையாவது கேட்டு பார்க்கணும். ஓகே, அஸ்வத்தம் என்றால் அரச மரம். அஸ்வத்தம்னா அரச மரம் தானே இருக்கின்றேன். பட் இது அரச மரம் இல்ல இல்லையா பிரபுஜி? இது ஆலமரம் தானே? செட்டா செட். இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஓகே, நம்ம சும்மா பார்த்து போகலாம். ஓகே, இப்ப இது என்னன்னாக்கா என்னதுன்னு இப்ப நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து மிரர் எஃபெக்ட் சொல்றோம்ல, இது என்னதுன்னாக்கா இங்க ரூட்ஸ் இதெல்லாம் கீழே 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 போகும்போது நிறைய செடுக்கா இருக்கு. அப்படின்னா நம்ம எங்க இருக்கோம்னா இந்த மாதிரி டிப்ல இருக்கோம். நம்ம வந்து இது எல்லாம் முக்குணங்களை எல்லாம் ஏத்துண்டுன்னா நம்மள அஃபெக்ட் பண்றது. இதுல இருந்து விடுபட்டு நம்ம மேல போனோம். இங்க வந்து பிரம்மா இருக்கார்,
இதையும் தாண்டி போனாதான் இது வந்து பகவானோட உலகம் இருக்கு. நம்ம இங்க பகவான் பிரம்மன் இருக்கு. இது ஒரு அண்டமா வச்சுனோம்னா, நம்ம அண்டம் இல்லை, ஏன்னா அண்டம்னா அர்த்தம் உள்ளதான் இருக்கு. நம்ம வந்து இந்த ட்ரீல எங்க இருக்கோமா, அந்த இலி இந்த பகுதியில இருக்கோம் எல்லாரும், மனுஷன் எல்லாம். அது அவ்வளவு சிக்கல்ல நம்ம இருக்கோம். இதுல இருந்து விடுபட்டு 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 மேல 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 போக பாக்குறோம், திரும்பி திரும்பி கீழே விழுறோம்னு. அதான் எங்களுக்கு கிளியரா போட்டிருக்கு. எதை வச்சு நம்ம வந்து கீழே விழுறோம்னா, சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் நிறைய கண்ணாலையும் காதாலையும் இந்த ஐம்புலங்களை வச்சு நம்ம வந்து அவஸ்தைப்பட்டு இருக்கோம். ஒரு ஒண்ணு திருப்திப்படுத்தி நம்ம திரும்பி கீழே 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 போறோம். அதெல்லாம் விடுவித்து எங்க போனோமா, பயஸ் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணி பண்ணி மேல போனோம். அப்புறம் என்னது, ரிலிஜியாசிட்டியா இருக்கணும், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இம்பயஸ் ஆக்ட்ஸ் எல்லாம் இருக்குதுல. செய்யத்தகாத இதெல்லாம் ஆக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம சிலப்பெல்லாம் பண்றோம். பொய் சொல்றோம், ஒரு ஒயிட் லைஸ் அந்த மாதிரிலாம் பண்றோம். அப்போ திரும்பி கீழே விழுறோம், திரும்பி மேல போறோம், திரும்பி ஒரே சிக்கலான இடத்துலதான் நம்ம இருக்கோம். ஆனா மெதுவா படிப்படியா மேல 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 போகும்போது என்னது, இந்த மாதிரி எல்லாம் பகவத்கீதா கிளாஸ் அட்டன் பண்றது, என்ன பயஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமா மேல போய் அப்புறம் செடுக்கு கம்மியாயிடும். அப்புறம் ஒரு வாட்டி இங்க வந்துட்டோம்னா இந்த மெட்டீரியல் பாண்ட் எல்லாம் நம்மளோட விடுபட்டு விடும். அப்புறம் இங்க இருந்து போய் அப்புறம் பிரம்மனோட உலகத்தை அடைஞ்சிக்கலாம். அங்கேருந்து தென் வி ஹேவ் டு கோ டு கிருஷ்ண உலகம். இதுதான் வந்து கிருஷ்ணா கோலோகம் வந்தவர். பட் இதை இந்த ஒரு சும்மா ஒரு அனாலஜி, அந்த ஒரு ட்ரீயோட மிரர் எஃபெக்ட் காட்டியிருக்காங்க. நம்ம இங்க வந்து பந்தப்பட்டு இருக்கோம் அப்படி காட்டுறது. எஸ், யாரோ ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க, ஏன் லோவர் பண்ணிட்டாங்க? அப்படின்னா நீங்க பிஸி, கண்டினியூ. அத்தோர்த்வம் பிரஹுதாஸ்தஸ்ய சாகா குண பிரவருத்தா விஷய பிரவாலாஹ அத்தச்ச மூலான்யனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. எப்படி இருக்கா, இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முற்குணங்களால் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, முக்குணங்கள் தான் நம்மளை தாக்கின்னு இருக்கேன் பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. சத்துவகுணம்னா மேல் நோக்கி போறது, திரும்பி ஒரு ரஜோகுணம் தமோகுணம்னு திரும்பி அந்த பிரான்சஸ் கீழ் நோக்கி போறது. இப்ப நம்ம வந்து அந்த பிரான்சஸ் சிலது மேல போகும், சிலது கீழே போகும். அது அக்கார்டிங் டு அவர் முக்குணங்கள் எப்படி நம்மளை தாக்குறதோ அக்கார்டிங்லி அது வந்து மேலையும் கீழுமா போயிட்டே இருப்போமா. நம்ம பிரான்சஸ் தான் அது எனது அறிகுறி. இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வியர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கீழ்நோக்கி போறதுன்னா என்ன அர்த்தம், திரும்பி திரும்பி நம்ம வந்து கீழே விழறோம். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் நம்ம வந்து திரும்பி திரும்பி அந்த மாட்டின் முழிக்கும் போது அந்த பகவானை நினைத்து ஒண்ணும் பண்ணாம பௌதிக ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு சென்ஸ் கிராட்டிஃபை பண்ணும்போது நம்ம திரும்பி கீழே கீழே போயிட்டு இருக்கோம். இந்த மரத்தின் கிளைகள் ஜீவாக்களை குறிக்கின்றன. செட்டசைட் பாயிண்ட் நான் நெட்ல இருந்து எடுத்தேன், இன்னும் புரியலாமே அப்படின்னு சொல்லிட்டு. புரிஞ்சா சரி, ஓகே, நான் ஜஸ்ட் ட்ரைங். இந்த மரத்தின் கிளைகள் ஜீவாத்மாக்களை குறிக்கின்றன. தளிர்கள் புலன்களின் பொருள்களை குறிக்கின்றன. மேல் நோக்கி உயரும் கிளைகள் இருப்பின் உயர்ந்த தலங்கள் வரை நீட்டிக்கின்றன. உயர்ந்த இதுன்னா பிரம்மலோகம் வரைக்கும் அது மாதிரி இருக்கு. அதே சமயம் கீழ்நோக்கிய கிளைகள் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் கீழ்நிலை இனங்களின் விமானம் வரை நீண்டு பிணைப்பு கர்மாவால் ஆளப்படும் மனிதர்களின் உலகில் வேரூன்றி இருக்கின்றன. போகும்போது நிறைய பிணைந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. விடுபட்டு மேல வரணும்னா என்னது, இது நல்ல டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்ணினாதான், பகவான் இதெல்லாம் பண்ணினாதான் மேல வர இதெல்லாம் சிடுக்கு விட்டு போயிடும். அப்ப இந்த இதுலயே பார்த்தா நமக்கு தெரியும், இதெல்லாம் செடுக்கல நம்ம உட்காந்து இருக்கோம். இதெல்லாம் இப்ப நல்ல டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்புறம் ஒரு மெயின் பிரான்ச் வரும். அப்புறம் அதுல இன்னும் பெரிய ஒரு ட்ரங்க் மாதிரி வரும். அதுல இன்னும் கிளாரிட்டி அப்புறம் வரும். அப்புறம் இந்த பந்தம்லாம் நம்மள ஒண்ணும் பண்ணாது. ஒரு மாதிரி நம்ம வந்து செப்பரேட் பண்ணிட்டோம்னாக்கா தென் நத்திங் வில் அஃபெக்ட் அஸ். ஆனா இன்னும் நம்ம வந்து மேல போறோம், திரும்பி கீழே விழுறோம். அந்த இடத்துலதான் இருக்கும். அது லெவல் 1ல இருக்கும்போது அப்படிதான் இருக்கும். ஒரு நேரம் வரணும் தோணும், கிளாஸ்க்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கும், வர முடியாது, ஒழுங்கா படிக்க முடியாது. லெவல் 2 எல்லாம் போறவங்க பார்த்தா எல்லாம் ரெகுலரா வருவாங்க. ஏன்னா ஒரு மாதிரி தெரிஞ்சு போயிடுது, இது எப்படி இந்த கிளாஸ் எப்படியாவது வாரத்துக்கு 2 நாள் தானே, அதனால ஒரு மாதிரி தெரிஞ்ச என்னது கொஞ்சம் சீரியஸா எடுத்துப்பாங்க. லெவல் 2ல என்னன்னாக்கா லீவ் எல்லாம் எடுத்தா பெரிய மேட்டர் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களே, அதெல்லாம் மிஸ் ஆயிடுமே. இந்த காலேஜ் படிப்போம் மாதிரி தான், அப்புறம் நம்மளே படிச்சுக்கணும். அதை விட அவங்க யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, ரெகுலர்லி அட்டெண்ட். அங்க அட்டெண்டன்ஸ் எப்படி இருக்கும்னா, ஒரு 20 பேர் வராங்கன்னா 20 பேர் இருப்பாங்க. எப்பாவது 19, 18 ஆகும், ஏதோ அவசர வேலை எப்படி. இங்க நம்ம கிளாஸ் மாதிரி இல்ல, இது வந்து சும்மா டைம் பாஸ் மாதிரி சில பேர் வராங்க. ஆனா இப்ப ரெகுலரா வரவங்க நம்ம 18, 20 பேர் இருக்கோம். பட் இன்னும் நிறைய ஆப்சன்டிஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க. சீரியஸ்னஸ் இல்ல, அவ்வளவுதான். இம்பார்ட்டன்ட் ப்ரையாரிட்டி வந்து வேற இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கும்போது இது வந்து விட்டு போயிடும். 1-2 நாள் வரலன்னா எவ்ரிபடி வில் அண்டர்ஸ்டாண்ட். கண்டினியூஸா ஃபர்ஸ்ட் டேல இருந்தே வரலன்னா சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு தான் அப்ளை பண்ணிருக்காங்க, வரதில்லை. அவங்களுக்கு எல்லாம் இப்போ மெசேஜும் போட்டாச்சு.
லெட்ஸ் சி அவங்களெல்லாம் கூப்பிடதான் முடியும் இல்லையா, we can't force it. So என்னன்னா அதான் பந்தப்பட்டு இருக்கோம் நம்ம வந்து இந்த இதுல வந்து வித்தவுட் ரியலைசிங் படிக்க படிக்கதான் நமக்கு புரியும். அப்போ இதுல இருந்து மேல விடுபட்டு வந்து அப்புறம் ஃபைனலி யூ ரீச். அப்போ என்னது பிரம்மன் தான், யூ ரீச் பிரம்ம உலகம், அந்த அண்டத்தோடு மேல இந்த ஹெவன்லி பிளானட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா இது ஆன்மீகத்துல முன்னேறி நம்ம வந்து கிருஷ்ண உலகத்துக்கு போகலாம். ஓகே. இது கீழே வந்து என்னதுன்னா கீழே இருக்கிறது இந்த இது என்னது விலங்குகள் போட்டிருக்கேன், மனிதர்கள், விலங்குகள் மற்றும் கீழ்நிலை இனங்கள். ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி உள்ள இடம் தான் இதெல்லாம். அப்படின்னு கஷ்டப்படுற ஒரு உலகம். எஸ். ஓகே. ஆன்மீகம் உலகத்துக்கும் பொருள் உலகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். அது ஆன்மீக உலகம் எப்படி நித்திய உலகம், அது வந்து அழியவே அழியப்படாது. ஆனா பொருள் உலகம் என்னது மண்டமா இருக்கே, அது மேல வந்து இந்த என்னது ஹெவன்லி பிளானட்ஸா இருக்கும். மேல பிரம்மா லோகம் வரைக்கும் இருந்தாலும் சரி. பிரம்மா இஸ் ஆல்சோ என்னது இட்ஸ் ஒன்லி பொசிஷன் கிவன் டு ஹிம். அவருக்கு ஒரு 100 ஆண்டோட அந்த இது இருக்கு, அவரோட 100 ஆண்டு இது இருக்கும். அதுக்கு ஒரு பொசிஷன் கொடுத்து அவரை வந்து நியமிச்சிருக்கு, அவ்வளவுதான். இஸ் நாட் கடவுள். சோ அவர் வந்து அது எல்லாமே இந்த எல்லாமே அழியக்கூடிய உலகம் தான், எக்ஸப்ட் பகவானோட உலகம். அப்ப ஆன்மீக உலகம் நிரந்தரமான உலகம், நித்திய உலகம். இதெல்லாம் நம்ம பொருள் உலகம் என்னது, இது உண்மையானதுதான், ஆனால் தற்காலிகமானது. அங்க வந்து உண்மையான காதல் இருக்கும். இங்க வந்து காமத்தினாலதான் ஒரு இந்த காதல் அப்படிங்கிற போல. அங்க என்னது உண்மையான மகிழ்ச்சி இருக்கும், எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா பகவான் இருக்கிற உலகம் அது. இது வந்து தற்காலிக மகிழ்ச்சி, குறுகிய காலம். நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணா ஒரு மகிழ்ச்சி, அப்ப அவனை ரொம்ப பிடிச்சு வரும். அவன் வந்து இன்னைக்கு நோ சொல்லுவானா அப்ப நமக்கு எல்லாம் பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு உலகத்தை தான் நம்ம இருக்கோம். கிவ் அண்ட் டேக் பாலிசியில தான் நம்ம வந்து இங்க வாழ்ந்துருக்கோம். நம்மளே கொடுத்துட்டோம்னா நம்ம எதிர்பார்ப்பும் செய்வோம். நான் இவ்வளவு நாள் உனக்கு ஹெல்ப் பண்ணேன், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண அவன் மாட்டேன்னு சொன்னா போச்சு. அப்புறம் இங்கெல்லாம் தான் எல்லாமே ஃபால்ஸ்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்க அந்த மாதிரி உலகத்துல அப்படி இல்லை. உண்மையான உறவுகள் அங்க, இங்க தற்காலிக உறவுகள். அங்க சோகம் இல்லை, இங்கே சோகம் மட்டுமே உள்ளது. அப்புறம் 4 உண்மையான பிரச்சனைகள் அங்க இல்லை. இறப்பு, முதுமை, நோய். அங்க பிறக்கவும் மாட்டோம், இறக்கவும் மாட்டோம். அங்க ஆல்வேஸ் will be as young as கிருஷ்ணா எப்படி யங்கா இருக்காரோ அங்க ஒரு வாட்டி போயிடுச்சுன்னா will always be no death at all. இல்லாட்டாலும் டெத் கிடையாது, பாடியே எடுக்க மாட்டோம், சூக்ஷ்ம சரீரத்துல தான் அங்க இருக்கும். ஆனா இங்க எப்படி, இங்க 4 உண்மையான பிரச்சனைகள் உள்ளன. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் எல்லாம் இங்க இருக்கு. அப்ப இந்த ஒரு நாய் குழந்தைகளோட ஸ்லைட் வந்து இப்ப நாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னது, வேற ஒரு தெரு நாய் வந்துடுச்சுன்னா இந்த நாய் வந்து நம்ம தெரு நாய் வந்து பேசாம இருக்காது, நிறைய குறைச்சிருக்கும். இது என்னுடைய இடம், எங்க நீ வந்த அப்படின்னா வந்து நாய் குறைக்கும். சோ அது ஆனா நாய்க்கு அவ்வளவுதான் அறிவு, நான் இந்த இடத்துல இருக்கேன், நீ எப்படி இந்த என்னோட இடத்துக்கு வருவாயின்னு சொல்லிட்டு அது கத்தும். ஆனா உண்மையில் யாரு, நம்ம மனுஷாலே அப்படித்தானே என்னுடையதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது யாரோ ஒரிஜினல் ஓனர் யாரு, இதோட பகவான் தான். பகவானோட இடத்துல நம்ம வந்து ஒரு வீடு கட்டி அதுல வந்து நம்ம பேரு போட்டு இது என்னுடைய இடம், என்னுடைய கார்டன், என்னுடைய இது என்னது வீடுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். உண்மையில் இந்த பகுதி 2 பேருக்கும் சொந்தமானது அல்ல. அப்படியா, இப்போ ஒரு வீடு கட்டியிருக்கான், இந்த சொத்து எனக்கு சொந்தமானது, நாம் இங்க தற்காலிகமாக இருக்கிறோம் என்ற உண்மையை மறந்து விடுகிறோம். நம்ம வந்து ஏதோ ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு, அதுக்கப்புறம் 60ஓ 70ஓ 80ஓ அவ்வளவுதான் நம்ம காலம் இங்க, அதுக்கப்புறம் போயிடுறோம். அந்த போகும்போது இதெல்லாம கொண்டு போறோம். அதுக்குள்ள என்னெல்லாம் நம்ம வந்து வளர்த்து வீடு வீடு வாங்குறாங்க, நிறைய வீடு வாங்குவோம். பசங்களுக்கு எல்லாம் பேங்க் பேலன்ஸ் என்ன அது இதெல்லாம் பண்ணிட்டு போவோம். அப்புறம் அந்த பசங்க போட்டு அடி சண்டை தான், கோர்ட் கேஸ், அவங்க பழிச்சு போவாங்க. சோ அந்த மாதிரிலாம் நம்ம வழி வகுத்துட்டு போறோம். அதெல்லாம் சண்டை போட்டுக்கிறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்றோம். ஆனா இதெல்லாம் யாருடைய சொந்தமான, நமக்கெல்லாம் சொந்தமானது கிடையாது. இந்த பகவான் கொடுத்த இடத்துல நம்ம வந்து வாடகை கொடுக்காம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதுக்கு ஒரு நன்றி கடன் கிடையாது. நம்ம சுவாசிக்கிற காத்து பகவானோட கொடுத்த இதுல இருந்தா, நேச்சர்ல இருந்தா நம்ம யூஸ் பண்றோம். we are all using the nature. அதான் அந்த கரெக்ட் வேர்டு. we are all using, என்ன வேர்டு போட்டிருந்தது, இது ஒரு இங்கிலீஷ் வேர்டு போட்டிருந்தது, we are exploiting the nature. நம்ம வந்து அவ்வளவு நம்ம சொந்த காரியத்துக்கு மட்டும் எவ்வளவு காற்று நம்ம யூஸ் பண்றோம், அப்புறம் அதை பொல்யூட்டும் பண்றோம், அந்த நேச்சரை பொல்யூட்டும் பண்றோம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். காற்று, தண்ணி எல்லாமே நம்ம வந்து நேச்சரை சார்ந்துதான் நம்ம இருப்போம். எஸ். அப்புறம் பொய்யான கர்வம் என்னது, தவறான கர்வத்தின் முடிவு என்னது, என்னை முட்டாள் என்று அழைக்க எவ்வளவு தைரியம். ஒருத்தர் யாராவது நம்ம வந்து முட்டாள் சொன்னா போறோம், நமக்கு தட் இஸ் அந்த ஒரு ரீசன் போறோம் நமக்கு வந்து ஒரு சண்டை போடுறது. என்னை முட்டாள் என்று அழைக்க எவ்வளவு தைரியம், எவ்வளவு ஈகோ இருக்கு அவனுக்கு. முட்டாள் சொன்னானே, ஏன் இப்ப நான் முட்டாளான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும், ஆமா நீ பெரிய முட்டாள் தான் அப்படின்னு தெரிய வரும். ஆனா அப்படியா, என்ன எப்படி அவன் அப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவம்.
சோ அது வந்து தவறான ஈகோ. அதே ஒரு டிவோட்டி சொன்ன டிவோட்டிட்ட வந்து முட்டாள் சொன்னா அக்செப்ட் பண்ணிப்போம். ஏன் என்ன அவன் என்ன நினைப்பான், கரெக்ட், நான் வந்து முட்டாள் தான், நான் கிருஷ்ணரின் அடைக்கலத்தை விட்டு விட்டு இங்கே துன்பப்படுகின்ற ஒரு முட்டாள் தான், இங்கேருந்து வெளியில போக தெரியாம இங்கேயே மாட்டின்னு இருக்கேன், ஒரு உடலா எடுத்துட்டு இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கேன், இன்னும் நான் போல, எப்போ நான் அங்கேருந்து வந்திருக்கேன் இன்னும் அவன் போலின்னு சொல்லிட்டு அவன் வருத்தப்பட்டு, கரெக்ட் தான், நீ சொன்னது கரெக்ட் தான், நான் முட்டாள், அவன் அந்த மாதிரி எடுத்துப்பான். சோ அப்புறம் என்னது மாயை, இந்த மாயையில எப்படி சிக்கிக்கிறான், நான் அதிபுத்திசாலி என்பதால் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன், இதெல்லாம் ஒரு கர்வம் தான். ஏன் ஒருத்தருக்கு இந்த நிறைய பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உண்டு, இதெல்லாம் என்னோட என்ன சம்பாத்தியம், எனக்கு அவ்வளவு திறன் இருக்கு, திறமை இருக்கு, அதனால நான் பண்ணினேன் அப்படின்னு. ஆனா ஒரு டிவோட்டி என்ன நினைப்பான், என்னிடம் இருப்பது கிருஷ்ணாவின் கருணையின் காரணமாகும், போனாலும் இழந்தாலும் என்ன சொல்லுவோம், இது பிகாஸ் ஆஃப் கிருஷ்ணாக்கு, கிருஷ்ணா என்ன கொடுக்குறாரோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எவ்வளவு கொடுக்கணுமோ எப்போ கொடுக்கணுமோ அதுதான் கொடுப்பாரு. இப்ப லாஸ் ஆனாலும் வந்து பெரிய இதா துன்பமா நினைக்க மாட்டான் ஒரு டிவோட்டி. என்னிடம் இருப்பது கிருஷ்ணாவின் கருணையாகும், கிடைத்தாலும் ஏதாவது கிடைச்சாலும் அந்த மாதிரி இதா அடக்கி வாசிப்பான் அந்த மாதிரி. ஓகே, தவறான சங்கம் என்னது, மனைவி மக்கள் எல்லாமே தவறான சங்கம் தான் போட்டிருக்கு. இதெல்லாம் பெர்மனன்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே நம்ம எல்லாம் பெர்மனண்டா யாரோ ஒருத்தர் முன்னாடி பின்னாடி போகதான் போறாங்க, நம்மளே இருக்க மாட்டோம். என் மனைவி, என் குழந்தை, என் உறவினர்கள், இதெல்லாம் தவறான சங்கம். ஆக்சுவல் சங்கம் என்னது, கிருஷ்ணர் தான், என் இறைவன், அதுதான் நம்மளோட ஆக்சுவல் சங்கம். அவர்கிட்ட இருந்தா நமக்கு எல்லாம் ஒரு மாதிரி பாதுகாப்பு கிடைக்கும். வேற எல்ஐசி இதெல்லாம் போடுறாங்களே, நான் உங்களுடைய எல்லாம் வந்து அந்த இது லைன் மார்க் ஐ வில் கீப் ஆல் யுவர் திங்ஸ் சேஃப், அந்த மாதிரி அந்த இது போடுறாங்க. இதுல இருந்து எடுத்தது தான், பகவத்கீதால இருந்து எடுத்தது. ஆனா அதெல்லாம் அதே எரிஞ்சு போயிடும். வேற என்னது, இந்த எல்ஐசி பில்டிங்க எரியற ஸ்டேஜ்ல எல்லாம் இருக்கு. அதனால பகவான் ஒருத்தர் தான் நம்மளை வந்து காப்பாற்றுவார், பகவானை நம்பினா போறோம், பாக்கியெல்லாம் வந்து தற்காலிகமான ஒரு இதுதான். எஸ், ந ரூபமத்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர் ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்க சஸ்திரேண திருடேன சித்வா ததः பதம் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயः தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யத பிரவருத்தி பிரஸ்ருதா புராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் உலகில் காணப்படக்கூடியதல்ல. ஓகே, எது இந்த மரம் நம்ம இப்ப பார்த்தோமே கீழ் நோக்கி இருக்குமே, அது வந்து அந்த இது உலகில் நமக்கு அந்த மாதிரி உள்டா என்னது அந்த மிரர் கட்ட நமக்கு தெரியாது. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இந்த இதுல நம்ம சிக்கல்ல மாட்டின்னு இருக்கோம் அப்படின்னாக்கா எப்படி விடுபடுறது, இன்னும் போக போக இன்னும் நிறைய சிக்கல் தான் இருக்கு, நம்ம லைஃப்லயே பார்க்கலாம். ஏதோ இனிமேதான் எல்லாம் ஆயிடுத்து, இனிமே வந்து நமக்கு கஷ்டம் இல்ல, எல்லாம் நிவர்த்தி ஆயிடுத்து பார்த்தா வேற ஒண்ணு முளைக்கும், கஷ்டம்னு எல்லாம் பந்தப்பட்டுதான் இந்த மாதிரி கஷ்டங்கள். அப்போ என்னது ஒரே ஆயுதம், என்னது ஒரே ஆயுதம், அந்த இதுதான் என்னது மரத்தை சாய்க்க வேண்டும், பலமாக வேறுகின்ற மரத்தை. பற்றின்மை, டிட்டாச்மெண்ட் இஸ் த ஒன்லி வெப்பன். டிட்டாச்சா இருந்து பழகணும், அதை வச்சுதான் ஒவ்வொன்றையும் விட்டணும். அப்ப டிட்டாச்மெண்ட் எப்படி பண்ண முடியும், ஃபைண்டே சொல்ல முடியாது, நீ என் மனைவி இல்லை, நீ என் மக்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. மனசை நம்ம டைவர்ட் பண்ணணும், பகவான் இடத்தில் டைவர்ட் பண்ணும்போது என்ன ஆகும், பகவானோட இது நமக்கு அருள் நல்லா கிடைக்கும். அண்ட் இதுல இருந்து கொஞ்சம் we will become aloof from all this problems. அவ்வளவு கண்டுக்க மாட்டோம், நம்ம வந்து ஈஸி கோயிங்கா எடுத்துருவோம், இல்லாட்டா இதுதான் பெரிய டென்ஷன், அதனால பிபி எல்லாம் வந்துடும். சோ நம்ம வந்து கொஞ்சம் இதா ரிலாக்ஸா இருக்கலாம், பகவானை நினைத்து இதெல்லாம் பண்ணும்போது ரிலாக்ஸா இருக்கும். பற்றின்மை கிளாஸ் போயிருக்காங்க, ஆண்டி வெளியே போனாங்க. பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ ஃபர்ஸ்ட் இது வந்து வெட்டி சாய்க்க வேண்டும்னா என்னது, பற்றின்மை. ஃபர்ஸ்ட் பற்றின்மை, நிறைய பற்றுதெல்லாம் வச்சுக்க கூடாது. ஒரு ஸ்லோகத்தையும் சொல்றார் பகவான். ஒரு பசங்க எல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு, அவனுக்கு தெரியாது, நான் சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்லி எத்தனை நாள் தான் நம்ம வந்து ஆஸ் அ பேரண்ட் நம்ம எல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். லெட் தெம் லேர்ன், தப்பு பண்ணா they will learn அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடணும். எல்லாம் நான் பண்ணித்தரும் போது அவ ஒண்ணுமே படிக்க மாட்டா ஃபைனலி. சோ நம்ம வந்து அவளுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து அவளுக்கு பண்ணணும், allow them to go. இப்ப நம்ம எப்படி பற்றின்மையோட இருக்கணும் ஃபர்ஸ்ட். அப்புறம் என்ன பண்ணணும், பகவானை நோக்கி யாரிடமிருந்து எங்க போனா நம்ம வந்து திரும்பி வரமாட்டோமோ அந்த இலக்கை நோக்கி நம்ம பண்ணோம். அப்படின்னா என்ன அர்த்தம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம். கிளாஸஸ் இருக்கு, இது படிக்கிறதுக்கு நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு. இந்த பகவத்கீதா இஸ் நத்திங், ஒன்லி ஏபிசிடி இப்ப படிக்கிறோமே அதுதான்.
ஒரு கிண்டர் கார்டன் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் லெவல் இப்ப நம்ம படிக்கிறதெல்லாம் ஒரு கேஜி படிப்பு தான் படிக்கிறோம். லெவல் 2 வரும்போது ஒரு மாதிரி ஒரு பிரைமரி செக்ஷன் படிப்பு படிப்போம். லெவல் 3 போகும்போது இன்னும் கொஞ்சம் செகண்டரி மாதிரி அப்படி படிக்கதான் கொஞ்சம் இன்னும் உள்ளர்த்தம் இன்னும் நல்லா புரியும். சோ அததான் நம்ம பண்ணிட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு போனோம். நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா வரட்டும் அவங்க, இல்லாட்டா லெட் தெம் கம் அட் எனி டைம் தேர் கன்வீனியன்ஸ் அப்படி. சோ நம்ம வந்து இத பகவானோட இதுல நம்ம தியானம் கொடுத்ததுன்னா இதெல்லாம் விட்டு போயிடும். எஸ், நிர்மாண மோகாஜித சங்க தோஷா அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காமாக துவந்தே விமுக்தா சுக துக்க சஞ்சய கச்சந்திய மூடா பதம் அவ்யயம் தத். பொய்யான கர்வம், மாயை மற்றும் பொய்யான சங்கம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள், நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள், பொருள் காமத்திலிருந்து விடுபட்டவர்கள். என்னதுக்கு கர்வம் வேணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொய்யான கர்வம், ஏதோ சின்ன வேலை பண்ணா என்னால முடிஞ்சது, நான் தான் பண்ணினேன், நான் அந்த நான் இருக்கிறது வரைக்கும் கர்வம் இருக்கும், பொறாமை எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி மாயை மற்றும் பொய்யான சங்கம். பொய்யான சங்கம்னா இதுதான் மெயினா. என்னது, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், நம்மளோட மனுஷா, நம்ம சொல்றோம், நாளைக்கு அவங்களே வந்து காலவரி விட்டுடுவான். சோ அதெல்லாம் பொய்யான சங்கம். ஒரே சங்கம் என்னது, பகவான நம்பர் தான் பெஸ்ட். அதுக்கு அவுட் ரைட் எல்லாம் சொல்ல முடியாது அவகிட்ட. நம்ம வந்து ஒரே அப்புறம் வெளியிலே தொலைச்சிடுவா, சன்னியாசி ஆண்டு போயிடும் அப்படின்பா. இருக்கணும், அவ கூட இருக்கணும், நம்ம டியூட்டி பண்ணணும். ஆனா மனசளவுல எப்படி, அவ்வளவுதான். நமக்கு பகவான் தான் கதி, பகவான் தான் பகவான் கைவிடாம இருக்கணும்னு சொல்லிட்டு அது ப்ரே பண்ணா போதும். சோ பொய்யான சங்கத்துல வந்து அதுல இருந்து விடுபட்டவர்கள். பிரபுபாதோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்கன்னா, அவரும் அப்படிதான் 70 வயசுல வீட்டெல்லாம் திறந்து வந்துட்டார். 70 வயசுல யாராவது போவாளா? போனா சீக்கிரமே போயிருக்கலாம். ஆனா அவர் 70 வயசுல டிசைடட். ஏன்னா மனுஷெல்லாம் சொல்லி திருந்த மாட்டாங்க. இவர் வழியில போறப்போது அவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கல, டீ காஃபி எல்லாம் குடிக்க கூடாதுன்னா அவங்க அதுதான் வாழ்க்கை. அந்த மாதிரி நிறைய அவரோட லைஃப் ஹிஸ்டரி படிச்சா ரொம்பவே நமக்கே கண்ணுல தண்ணி வந்துடும். அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி போயிட்டு, சரி நீங்க உங்க வாழ்க்கை வாழுங்க, அப்ப நான் என்னோட வாழ்க்கை வாழறேன்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டார். இறங்கி என்ன, அவரோட குருஜி சொன்னா போல வெளியூர் எல்லாம் போய் அவ்வளவு கஷ்டப்பட்டு, பரவாயில்ல நான் யாருக்காண்டி கஷ்டப்படுறேன், எல்லாம் மனுஷால எல்லாம் திருந்தட்டும், என்னோட குருஜி சொல்லியிருக்காரு, அப்ப நான் இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு புக் எல்லாம் பிரிண்ட் பண்ணி எல்லாம் பண்ணேன். அவரோட எக்ஸாம்பிள் இங்க போட்டு திஸ் ஆக்ட் அவர் தான் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காரு. சோ பொய்யான சங்கம், ஜஸ்ட் பிகாஸ் கல்யாணம் பண்ணிட்டோம், ஓகே பசங்களை வளர்த்துறது வரைக்கும் இருக்கலாம் இல்லையா, அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளோட இருக்கு, அப்படியே கை விட்டுட்டு போக முடியாது. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அவ பாத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கழண்டு போறதுதான் பெஸ்ட். அப்புறம் சங்கம், பொய்யான சங்கம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள், நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள். பிரபுபாதா நித்தியம் என்னது, பகவான் தான் நமக்கு எப்பவுமே கை உறுதுணையா இருப்பார் அப்படின்னு. நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள், பொருள் காமத்திலிருந்து விடுபட்டவர்கள். இன்னும் நமக்கு பொருள் ஆசை இருக்கு, நல்லா சாப்பிடணும், நல்லதெல்லாம் பார்க்கணும், நல்லது போட்டுக்கணும், இந்த மாதிரி ஆசை இருந்தா அப்புறம் பகவானோட இதுல வந்து அவ்வளவு லயிக்காது, நம்ம அதுல இருந்து விடுபட முடியாது. அதுலயும் எல்லாம் விடுபடணும். பொருள் காமத்திலிருந்து விடுபடணும். மகிழ்ச்சி மற்றும் துயரத்தின் இருமைகளிலிருந்து விடுபட்டவர்கள். ஒரு நேரம் மகிழ்ச்சி வந்தா என்ன நினைக்கணும், ஓகே அடுத்தது நெக்ஸ்ட் வரும், எனக்கு துக்கம் வரப்போறது, நான் அடவே வேண்டாம், அடுத்தது துக்கம் வரும், அதுக்கு நான் சோர்ந்து உட்காரவும் வேண்டாம், ரெண்டும் நான் வந்து சமமா பேலன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க. அப்புறம் மற்றும் தடையின்றி பரமபுருஷரிடம் சரணடைய தெரிந்தவர்கள். எந்த நேரமும் வந்து ஃபார் எவ்ரி மொமெண்ட், காலையில எழுந்துட்டா சரி ஹரே கிருஷ்ணா, படுத்துக்கிறது வரைக்கும் ஹரே கிருஷ்ணா, என்ன பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி நம்ம வந்து எல்லா சுசுரூஷம் பண்ணி அவரோட ஆரத்தி எடுத்து என்ன அவரை வழிபட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா என்னது, அந்த நித்திய ராஜ்யத்தை அடைவார்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் என்னுடைய உலகம். எது அழியா உலகம் இருக்கேன், அங்க வந்து அவங்களாலதான் வர முடியும். அவங்க வந்து கண்டிப்பா அவங்க வருவாங்க. அந்த நித்திய ராஜ்யத்தை, ஏன் நித்தியம் போட்டுக்குன்னா அது அழியப்படாத உலகம், பகவான் இருக்கிற உலகம், கோலோக பிருந்தாவன் அழியாத உலகம். சோ அங்க அந்த மாதிரி உள்ளவங்க வருவாங்க. ந தத் பாசயதே சூரியோ ந சசாங்கோ ந பாவகः யத் தத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. அந்த தாமம்னா இருப்பிடம், யாருடைய, பகவானுடைய இருப்பிடம். பரமம் மமா, என்னுடைய அந்த வந்து தாமம் வந்து தூய்மையானதும் வந்து சுப்ரீம் அப்படி. எனது அந்த பரமவாச்சஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. இங்க நம்ம உலகத்துல எல்லாம் இருண்டுதானே இருக்கு. இப்ப சூரியன் மறைஞ்சிருக்காருன்னா இருக்கார், நம்ம பூமி இப்படி சொல்லிட்டு வேற சைடு வந்தோடனே அமெரிக்கன்காரர்களுக்குலாம் இப்ப டே டைமா இருக்கும், நம்ம இருட்டுல வந்துட்டோம். சூரியன் இருந்தாதான் இங்க வெளிச்சமே. இதெல்லாம் இருண்ட என்னது, இருட்டா இருக்கிற உலகம் தான் இது. அதே போல எல்லாம் துக்கம் எல்லாம் உள்ளதுதான், துக்காலயம் அசாஸ்வதம். இந்த இதுக்கு அதனால நிறைஞ்சது எல்லாமே துக்கம் தான். ஏதோ சுகம் வராப்புல இருக்கும், அதுக்கு மேல நிறைய துக்கங்கள் வரும். அப்புறம் என்னது, இங்க வந்து வெளிச்சம் வரணும்னா ஒரு சூரியனுக்கு வெயிட் பண்ணணும், அடுத்த நாளைக்கு காலையில சூரியன் வரும்போதுதான் வெளிச்சமே வரும். அது வரைக்கும் we have to depend on electricity. ஒரு சந்திரன் சூரியன் எதையாவது டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். சந்திரனுக்கெல்லாம் நம்ம அவ்வளவு
பிரைட்னஸ் வராது. அண்ட் வி நோ சயின்ஸ் தெரியும். இட் டசன்ட் ஹேவ் இது என்னது லைட் ஆஃப் இட்ஸ் ஓன், அதெல்லாம் தெரியும். ஆனா என்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த பகவானுடைய உலகம் வந்து எப்பவுமே வெளிச்சமா இருக்கலாம். ஏதால சூரியனாலேயோ சந்திரனாலேயோ எல்லாம் வெளிச்சம் வருது இல்ல, எலக்ட்ரிசிட்டி அதுவும் இருக்கு. ஷாம்போ ந பாவகஹ சசி இது சந்திரன் சூரியனாலேயோ சந்திரனாலேயோ அந்த மாதிரி எல்லாம் அது வந்து பிரைட்னஸ் அங்க வர்றது கிடையாது, ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்பி வரமாட்டார்கள். அங்கே திரும்பி வரமாட்டார்கள். வாட்டி அங்க போயிட்டோம்னா we will not come back. வேற எந்த உலகத்துல போனாலும் திரும்பி நமக்கு மறுபிறவி கிடைக்கும். அந்த உலகத்தோட ஒரு மாதிரி ஒரு போட்டோ எல்லாம் போட்டிருக்காங்க. அங்க போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் எப்படி இருக்கும்னு. இது வந்து only we can depict. இல்ல ரம்யமா இருக்கும் அங்க எல்லாம். ஏன்னா பகவான் இருக்கிற இடம் வந்து ரொம்ப ரம்யமா இருக்கும். மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனசஷ்டானி இந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. சஷ்ட இந்திரியாணி 6 புலன்களை வித்து இந்த நிபந்தனைக்குட்பட்ட உலகில் வாழும் உயிர்வாழிகள் எனது நித்திய துண்டான பாகங்கள். நம்ம எல்லாருமே என்னது, we are all part and parcel of the Lord. துண்டான பாகம் சொல்லிட்டு தமிழ் போட்டுருக்கு. அப்படின்னா என்னது, we are all நம்ம பகவானோட உலகத்துல தான் வந்திருக்கோம். நம்ம வந்து பகவானுடைய ஒரு அம்சங்கள். அவர் வந்து பெரிய ஒரு கடல் மாதிரி இருக்கான்னு, நம்ம அது கடலோட ஒரு துளி தண்ணி துளி மாதிரி அந்த இது இருக்கும். அது அந்த ஒரு துளியில வந்து ஒரு என்னது டிராப்ல எவ்வளவு உப்பு ரசம் இருக்கோ அதே தான் அந்த கடல்லயும் இருக்கும். சோ நம்ம அதே குவாலிட்டி இருக்கும், ஆனா குவான்டிட்டி வைஸ் we are all லெஸ்ஸா இருக்கும். சோ நம்ம எல்லாம் பகவானோட அம்சங்கள் தான். அப்புறம் நம்ம வந்து இங்க மாட்டின் இருக்கும்போது என்னன்னாக்கா, ஒரு உடலை எடுத்துன்னு நம்ம இங்க மாட்டின் இருக்கோம். அந்த 3 முறைகள் நம்மளை வந்து தாக்கிண்டே இருக்கு. பந்தனைக்குட்பட்ட வாழ்க்கை, இதுதான் பந்தனைக்குட்பட்ட. ஏதோ ரஜகுணம் தமகுணம் இதை மாத்தி நம்மளை வந்து புரட்டி எடுத்துட்டே இருக்கும். விடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். வாழ்க்கை காரணமாக அவர்கள் மனது உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக போராடுகிறார்கள். 6 புலன்கள் தான் கண்ணு, மூக்கு, காது, நாக்கு, தொடுபுலன், அப்புறம் என்னது மனம், எல்லாம் அந்த எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இந்த பந்தத்திலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப கடினமா. ஏன்னா பகவானை நோக்கி போன ஆசைப்படுறோம், ஆனா இந்த பந்தத்திலேயே இருக்கும். ஆனா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணதான் இதெல்லாம் விட்டு போகும். பண்ண ஒரு மாதிரி மேல போயிட்டோம்னா அப்புறம் ஒண்ணும் இதெல்லாம் தாக்காது. கீழே இருக்கும் போதுதான் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இஸ் ஆல்வேஸ் ஒரு மாதிரி வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து ஸ்டார்டிங்ல எல்லாம் ஒரு மாதிரி கசப்பா தான் இருக்கும். இதாவது ஜபம் பண்ண சொல்றாங்க, காலையில இருந்துக்க சொல்றாங்க, என்னது இது, எப்போ இது என்ன பார்த்தாலும் ஒரு பகவானோட இதெல்லாம் பண்ணணுமா, வேற என்டர்டைன்மெண்டே இல்லையா, அந்த மாதிரி தோணும். அப்புறம் என்ன ஆயிடும்னா அதுதான் ஆனந்தமே கொடுக்கும். இதை பாக்குறதுக்கு இந்த 2 கோடுகள் போடுறாப்புல, இதுக்கு இது பெட்டரா இதுக்கு இது பெட்டரா அப்படின்னா நம்ம இப்ப இருக்கிற வந்து லாங்கா போட்டோம் இதுதான் பெஸ்ட்ன்னு தோண ஆரம்பிக்கும். சோ நம்ம வந்து இந்த ஆன்மீகத்தை நுழைஞ்சிட்டோம்னா மேல படிப்படி மேல ஏற என்ன ஆகும், இந்த மாதிரி வேண்டாத்த இதெல்லாம் என்னது ப்ரைடு, இக்னோரன்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. கிளியரா போடல, எல்லாம் இருக்கும். இங்க கிரீடு, ப்ரைடு எல்லாம் இருக்கும். அதெல்லாம் விடுபட்டு நம்ம மேல போகும்போதுன்னா ஆன்மீக லோகத்துக்கு இப்படி போய்விடலாம். நம்ம கீழே இருக்கிறது வரைக்கும் இந்த 6 புலன்களை வைத்து நம்ம வந்து எல்லாருமே கடினமாக போராடுகின்றார்கள் என்று பகவத்கீதாலே போட்டு. சஷ்டான் இந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி, ரொம்ப கடினமாக போராடுறார்கள். இதுல போட்டிருக்கேன். எஸ், உயிரினங்கள் தரத்தில் ஒன்றே, ஆனால் அளவு குறைவானது. தீப்பிழம்பு, பகவான் ஒரு தீப்பிழம்பு இந்த மாதிரி இருக்காருன்னா நம்ம அதோட தீப்பொறிகள் தான். அதுலயும் சூடு இருக்கு, வெப்பம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுவும் அந்த ஸ்கின்ல பட்டாசு எல்லாம் வெடிக்கும் போது இப்படி தீப்பொறி பட்டதுன்னா வந்துடும், பப்பளம் எல்லாம் வந்துடும். ஸோ குவாலிட்டி இஸ் த சேம். நெருப்பை எப்படி நம்மளோட ஸ்கின்னை சார்ஜ் பண்ணிடுமோ அதே போலதான் அந்த தீப்பொறி இதுவும் இருக்கும். குவாலிட்டி சேம், பட் குவான்டிட்டி தரத்தில் ஒன்றே, ஆனால் அளவு குறைவானது. அதே போலதான் அந்த ஓஷனோட காட்டியிருக்காங்க. அந்த துளியில அந்த ஓஷன், அந்த வாட்டரோட ஒரு டிராப்ல என்ன அந்த ஒரு இது இருக்கும், பவர் இருக்கும், அதேதான் ஓஷனும். பட் பகவான் இந்த மாதிரினா நம்மளாம் ஒரு டிராப். ஸோ we are all the same, part and parcel of the Lord. கிருஷ்ணர் எப்படி சச்சித்தானந்த, நம்ம ஆத்மாவும் அதுதான். ரொம்ப we are all ட்ரூவா இருக்கும், நமக்கு அழிவு கிடையாது. அப்புறம் எப்பவுமே இந்த சோல் இஸ் ஆல்வேஸ் a happy soul. ஆனா நம்ம வந்து அந்த சோலை ஹாப்பியா வச்சுக்க மாட்டேங்கிறோம். பகவானோட நாம சொல்ல அது ஹாப்பியா இருக்கும். நம்ம எவ்வளவு பகவான் நாம கோயிலுக்கு போயிட்டு வந்தா கூட நமக்கு அந்த we can realize that நம்ம வந்து எப்படி அதை உணரணும். கோயிலுக்கு போயிட்டு வந்தா நமக்கு அது திருப்தியா இருக்கும். எப்படி அது திருப்தியா இருக்கு, உள்ள ஆத்மா திருப்தியா இருக்கு. இப்ப நேற்றுக்கு ஃபாஸ்டிங் பண்ணணும், அது இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஃபீல் இருக்கும். நேற்று இவ்வளவு ஜப்பம் பண்ணினோம், ஒரு நாள் ஃபாஸ்ட் இருந்தோம், அந்த ஒரு ஃபீல் இருக்கும். சோ இதெல்லாம் பகவானோட பண்ண என்னது உள்ள ஆத்மா வந்து ரொம்ப திருப்தி அடைகிறது. அது வெளிப்பாடு நம்ம தோற்றத்துல தெரியும், நம்மளோட பரிமாறதுல, நம்ம பேசுற பேச்சுல தெரியும். அந்த இதுல எல்லாம் நமக்கு வந்து வெளிப்படும். சோ அந்த உள்ள அந்த ஆத்மாவை வந்து ஆத்மானா நாம தான். அந்த ஆத்மாவை ஹாப்பியா வச்சுக்கணும். என்னது கிருஷ்ண கதைகள், கிருஷ்ண இது எல்லாம் இதுதான். ஆன்மீகத்துல டிவோஷனல் சர்வீஸ் கேட்டுண்டோ நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிட்டோ அது மாதிரி இருக்கும்போது
இஸ் ஆல்வேஸ் அ ஹாப்பி சோல் ஆக்சுவலி. எஸ். அப்புறம் ஷரீரம் யத் அவாப்னோதி யத் ஷாப்யத் கிராம யுத்கிராமதீஸ்வரஹ கிரஹீத்வைதானி சம்யாதி வாயுர்கந்தானி வாஷயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஒரு ஒரு நறுமணம் ஒரு ஸ்மெல் இருக்கு. காற்று என்ன பண்ணும்? அது அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த காற்று அந்த ஒரு நல்ல ஸ்மெல்லையும் எடுத்துன்னு போகும். கெட்ட வாசனை உள்ள இதெல்லாம் இருந்ததுன்னா அதையும் தாங்கின்னு போயிட்டே இருக்கும். அது வந்து பந்தப்பட்டுக்காது, எடுத்துன்னு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரிதான் ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். நம்ம போகும்போது என்ன போறது? பாடி விழுந்துடுது. தட் இஸ் ஸ்தூல சரீரம் விழுந்துடும். அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அது பஞ்சபூதங்களால் ஆனது. அது வந்து வேஸ்ட். அப்புறம் அதை எரிக்கவோ அது இதுல என்னது அந்த கிரவுண்ட்ல புதைக்கவோ என்னவோ செய்வாங்க. ஆனா உள்ள வெளியில என்ன போறது? ஆத்மா அண்ட் சூக்ஷ்ம சரீரம். இந்த சூக்ஷ்ம சரீரத்துல என்ன இருக்கு? மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஈகோ எல்லாம் இருக்கும். அதெல்லாம் போய் வேறொரு குழந்தையோட ஹியூமன் பீங்கா இருந்ததுன்னா அப்ப அந்த சின்ன வயசுல இருந்து அந்த குழந்தை அழகா ஸ்லோகம்லாம் சொல்லுமா, நல்ல பாட்டெல்லாம் பாடுமா, அப்படி நல்ல இதா குழந்தைய நல்ல குழந்தைன்னா எனக்கு இதெல்லாம் ஞானத்தோட. நம்ம இவ்வளவு வயசாயிட்டு இவ்வளவு படிச்சுட்டு நமக்கு வரமாட்டேங்கிறது அந்த குழந்தைக்கு இவ்வளவு சின்னதுல வருதுனாக்கா பூர்வ ஜென்மத்து அந்த இதெல்லாம் வரும். அந்த இதெல்லாம் கேரி பண்ணிட்டு போகும். அதே போலதான் இந்த பொருள் ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதாக இதனை கைவிடுகிறான். உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். Thus he takes one kind of body and again quits it to take another body. ஒரு பாடி எடுத்துக்கிறது. ஆனா அது பெர்மனண்டா இருக்குமா? இல்லை. திரும்பி அந்த உடலை இறக்கும் போது என்னது? அந்த உடலை விட்டு வேறொரு உடல் அப்படி போயிட்டே இருக்கும். அந்த ஆத்மா வந்து ஒரு உடலை எடுத்துட்டே தான் இருக்கும். சிலபத்து தமிழ் இஸ் நாட் வெரி கிளியர். ஸ்ரோத்ரம் சக்ஷு ஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும். ஸ்தூலம்னா வெளி கிராஸ் பாடி. ஒரு புரிஞ்சது இல்லையா? டெட் பாடியில என்ன இருக்கும்? அதுதான் ஸ்தூல சரீரம் விழுந்து கிடக்கும். உள்ள இருக்கிற சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மாவும் தான் வேறு உடலை எடுத்துட்டு போகும். அப்போ வந்து இந்த வேறொரு ஸ்தூல சரீரம். அப்ப அந்த ஆத்மா வந்து இப்ப நம்மளே இந்த ஜென்மம் முடிஞ்சு ஒரு கவ்வா மாறலாம், ஒரு நாயா போலாம், ஒரு பிராமணனை போல, ஒரு எலிஃபெண்டா மாறிடலாம். எப்படி வேணாலும் டிபெண்ட்ஸ் ஆன் அவர் கர்மா. சோ அது வந்து அந்த வேறொரு ஸ்தூல உடலை எடுக்கும் போது அந்த மாதிரி உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது. இப்ப ஒரு பசு மாடுன்னா அதோட காது இப்படி இருக்கும், மூக்கு இப்படி இருக்கும், கண்ணு இப்படி இருக்கும். அப்ப அதால என்ன பண்ண முடியுமோ அதுதான். அது மேனு கத்தணும்னா அது மேனு தான் கத்தும். ஒரு டாகா பிறந்துட்டோம்னாக்கா அப்ப நம்ம என்னது அப்பெல்லாம் ஹரே கிருஷ்ணன் இந்த வாய் ஹியூமன் பீங்கா இருக்கும்போது சொல்லலாம். நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாக்கா ஒரு நாய் உடல் கிடைத்தா லொல்லுன்னு தான் குறைக்கதான் முடியும். அது போலதான் அதுக்கு பாடி, அதுக்கு ஒரு வாது, ஒரு கண்ணு, காதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த கண்ணு காதை வச்சுதான் அது வந்து அந்த ஆத்மா என்ன பண்ணும்? அதோட பாடி ஃபார்ம் எப்படி இருக்கோ அதை வச்சுதான் அது வந்து இயங்கும். எப்படி அந்த பாடி ஃபார்ம் வருதோ அது போலதான் அதுக்கு வந்து பேசுற திறனோ, திங்கிங் பண்ற திறனோ, கிராஸ்பிங் இதோ எல்லாம் அது வந்து ஏத்துக்கும். சோ இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். புலனின்பனா ஒரு மாட்டுக்கு என்ன புலனின்பமோ அது வந்து ஒரு தீனி கொடுத்தா இஸ் ஹாப்பின்னா அந்த மாடு இஸ் ஹாப்பி. ஒரு புல்லு கொடுத்துட்டு பால் கறக்கிறதுக்கும் வெயிட் பண்ணுவோம். புல்லு கொடுத்தாச்சு இந்த பால் கறத்துத்தா அப்படின்னு. ஹியூமன் பீங்கோட டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு நாயோட வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி சோ எப்படி அந்த சோல் ஒரு பாடி எடுக்கிறதோ அக்கார்டிங்லி அவனோட எல்லாமே சேஞ்சா இருக்கும். அந்த பாடிக்கு தகுந்த போல. எஸ் ஜானகிராமன் பிரபுஜி படிக்கணுமா? உங்களுக்கு கை ரைஸ் பண்றீங்க, ஹேண்ட் லோவர் பண்றீங்க, படிக்கணுமா? சமம் தெரியுது. உக்ராமந்தம் ஸ்திதம் வாபி குஞ்சானம் வா குணான்விதம் விமூடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷு. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. முட்டாள்கள்னா நமக்கு இப்பதான் பகவத்கீதை வந்ததுனால நமக்கு புரியுது. முட்டாளா இருக்கிறவன் என்னது? யாரு இதுல எல்லாம் நாட்டம் இல்லாம இருக்காங்களோ அவன் எல்லாம் முட்டாள் இருக்கான். அப்ப இதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டாதான் நமக்கு இது
நமக்கு கிளியரா புரியறது. ஆனா முட்டாள்கள் யாரு? அவளுக்கு வந்து தெரியாது உயிர்வாழி வந்து ஒரு உடலை விட்டு வேற ஒரு உடலுக்கு போறான். அக்கார்டிங்லி அவளுக்கு வந்து வேற உடல்னா என்னது? நாட் ஒன்லி ஹியூமன் பீங், எனி பிளான்ட்டோ, எனிதிங், ட்ரீயோ, பறவையோ, சின்ன பூச்சியோ, எப்படி வேணா உடலை எடுக்கும். அப்ப இயற்கை குணங்கள் அது போல மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து புரிஞ்சுக்க மாட்டான். அத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் தான் இதை கேன் சீ கிளாரிட்டி இருக்கும், அவன் வந்து கிளியரா புரிஞ்சுக்கிறான். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றுள்ளானோ, ஞானம் பயிற்சி எப்படி வரும்? இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணாதான் வரும். பகவத்கீதா கிளாஸ் என்ன, சும்மா ஒரு யாரோ லெக்சர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி தான் கிளாஸ்ன்னு இல்ல, ஒருத்தர் லெக்சர் கொடுக்கும், அது கேட்கலாமே, அதுவே ஏதோ ஒரு பாயிண்ட் கூடி நமக்கு புரிஞ்சு வரும். So it will strike us. நமக்கு புரிஞ்சவங்க இன்னொருத்தால் புரியணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஏதோ யாரோ சொன்னாங்க, டக்குன்னு அதை இட் வில் ஹிட் அவர் சென்சஸ். ஓ கரெக்ட் இல்லையா அப்படின்னு, அண்ட் ஃபார் எவர் இட் வில் ஸ்டே. அப்ப அந்த மாதிரி கேட்டுட்டே இருக்கணும், இந்த மாதிரி ஞானத்தை வளர்த்துட்டே இருக்கணும். சோ ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். நம்ம கிளாஸ்ல வந்து கான்சென்ட்ரேஷனோட கேட்கறவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சு வரும். சும்மா மேலோட்டமா பார்த்தாலும் புரியாது. ஆக்சுவலி இது கொஞ்சம் நுணுக்கமா இருக்கும்ல, இதுதான். யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன் அவஸ்திதம் யதந்தோ அப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த சேதசஹ பஷ்யந்தய சேதசஹ. அப்புறம் இதுவும் படிச்சுடுறேன். யதாதித்ய கதம் தேஜோ ஜகத் பாசயதே அகிலம் யச்சந்திரமசி யச்சாக்னோ தத்தேஜோ வித்தி மாமகம். தன்னுணர்வில் நிலை பெற்ற முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். யார் வந்து நம்ம தன்னுணர்வுன்னா என்னது? நான் வந்து ஆத்மாதான், நான் உடல் அல்ல. இதெல்லாம் எப்படி நமக்கு ஞானம் வரும்? இதெல்லாம் படிக்க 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 ஒரு நாள் அட்டன் பண்ணா போல எல்லாம் வந்துருமா? வராது. இல்ல 18 நாள் கோர்ஸ் பண்ணா போல எல்லாம் வந்துருமா? இட் வில் நாட் கம் அட் ஆல். இல்ல அதுக்கெல்லாம் ரொம்ப ட்ரைனிங் இருந்திருக்கணும். சின்ன வயசுல இருந்தே நம்ம வீட்லயே அதெல்லாம் பேசி நம்ம அதெல்லாம் கேட்டு இருந்தோம்னா வரும். 1 fine day நம்ம 18 days கிளாஸா பார்த்தோம் வந்து கொடுத்து அதெல்லாம் வராது. இப்ப நம்ம இதை வந்து திரும்பி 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 இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு கேட்டுட்டே இருந்தோம்னா வரும். தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் முயற்சியும் பண்ணோம். எப்படி ஜப்பா பண்ணாலே போதும். மெயினா ஜப்பால எல்லாமே இன்க்ளூசிவ். The moment you take up ஜப்பா சீரியஸ்லி, அப்ப எல்லாமே ஒரு மாதிரி ஒரு ஒடுங்கி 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 be on the right track. ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஒன்லி ஆன்மீகவாதிகளால தான் முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. இப்ப ஒருத்தர் நல்ல பௌதிக உலகத்துல நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கான், அவனுக்கு போயிட்டு இந்த இதெல்லாம் விவரம் சொல்லும்போது கொட்டாய் விட ஆரம்பிப்பான். சரி எப்ப நிறுத்துறப்பா, ஓர் அடிக்கிறது அப்படின்னா. ஆனா இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது இதோட எல்லாம் நமக்கு சுவாரஸ்யம் புரிஞ்சுடும். ஒரு விஷயம் இப்ப நமக்கே இப்போ ஒரு 18 நாள், இன்னைக்கு என்ன 15 நாள் தான் ஆகுது. 15 நாள் முன்னாடி ஒரு 20 நாள் முன்னாடி இது யாராவது சொன்னாலும் நமக்கு புரிஞ்சிருக்காது, நமக்கு இன்ட்ரெஸ்டும் வந்திருக்காது. இது கேட்கதான் நமக்கு வரும். இன்னமும் கேட்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் இனிமேதான் வரும் நமக்கு. அது இந்த நாலேஜ் இல்லாதவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் வந்து என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. அவங்களுக்கு எல்லாம் இது புரிஞ்சும் வராது. they will not be understanding. அப்புறம் உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றன. சூரியனும் இருக்கேன்னு சொல்றாரு இல்லையா பகவான். சோ அந்த பிரகாசம் எங்கேன்னு வருது? சூரிய பிரகாசமும் பகவானுடைய சக்தியிலேருந்து தான் வருது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன அப்படின்னு. எஸ். அப்புறம் காமாவிஷ்ய ச பூதானி தாரயாம்யஹம் ஓஜசா உஷ்ணாமி சௌஷதி சர்வா சாமோ பூத்வா ரசாத்மகஹ. நான் ஒவ்வொரு கிரகங்களுள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெறுகின்றன. ஒரு யுரானஸ் இப்படி போயிட்டு இருக்குன்னா அடுத்த ஜூபிட்டர், அது என்ன ஆர்டர் தெரியாது, நெப்டியூன், அர்த்து, புளூட்டோ இருக்கா இல்லையா தெரியாது. இதெல்லாம் ஒரு அந்த இது என்னது மார்ஸ், மெயினா மறக்க கூடாது. இதெல்லாம் அந்த பாதையில அந்த ஆர்பிட்லயே சுத்துறது. ஏன் அதுல டேஷ் அடிச்சு ஆக்சிடென்ட் ஆயிடுது எல்லாம் வரதே இல்லையே. நமக்கு அதெல்லாம் கேட்கவே மாட்டோம். ஏன்னா பகவான் அதை கிரியேட் பண்ணி கரெக்டா அது வந்து ஒரு பூமி இப்படி சுத்தினா அந்த ரொட்டேஷன் 24 hours ரொட்டேஷனா கரெக்டா ரொட்டேஷன் பண்ணும். ரெவல்யூஷன் சூரியனை சுற்றி வந்து ஒரு வருஷத்துல வரும்னா கரெக்டா அது வரும். அதோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே வந்து பகவானுடைய சக்தியினால்தான் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கு பாதையில். அப்புறம் எல்லாமே அந்தந்த ஆர்பிட்ல நிற்கிறது இஸ் பிகாஸ் ஆஃப் பகவான். அவர் பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். நான் இது படிக்கும்போது தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் லேர்ன்ட். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா போட்டோசிந்தசிஸ், சன், இப்படி எல்லாம் தான் சொல்லி கொடுத்தோம். அப்ப சன்னு தான் வந்து எல்லாம் பயிற்சி பயிர் எல்லாம் வளையறது அப்படின்னு வச்சுக்கோம்.
ஆனா அதுல உள்ள காய்கறிகளுக்கு வாழ்வு ரசத்தை வழங்குகின்றது யாரு? சந்திரன் தான் வழங்குறார். சோ அது வந்து அப்ப பகவான் வந்து சந்திரனாவும் இருக்கார் அப்படின்னு. எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். அப்புறம் அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆசிரிதः பிராணா அபான சமாயுக்த பச்சாம் அன்னம் சதுர்விதம். 4 விதமான அன்னங்கள் இருக்கு. உன்னை நக்கி சாப்பிடுறது, உன்னை உறிஞ்சி சாப்பிடுறது, உன்னை கடித்து சாப்பிடுறது, அப்புறம் என்னது வந்து உறிஞ்சி நக்கி, என்ன 4 விதம் இதுல போட்டிருக்கா? இதுல போட்டிருக்கு, பர்பட்ல போட்டிருக்கு. ஓகே, அப்புறம் இதுல என்ன போட்டிருக்கு? எல்லா உயிர் வாயுகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் தான். ஜீரண நெருப்பு இல்லைன்னா நம்ம சாப்பிடறதெல்லாம் டைஜஸ்ட் ஆகுமா? ஆகாது. சாப்பிடறதெல்லாம் அப்படியே உள்ள உட்கார்ந்து இருக்கும். எப்படி இருக்கும்? நம்ம கரெக்டா வேளா வேலைக்கு நமக்கு பசிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? கரெக்டா அது வந்து டைஜஷன் ஆகிட்டு இருக்கு. அந்த ஒரு வெப்பம், அந்த ஒரு என்னது அப்படி இருக்கு இல்லையா? அந்த என்னது பிராணினாம் தேகம் ஆசை இது பச்சாம் அன்னம். அந்த பச்சாம்னா இந்த பச்சாமி இது டைஜஸ்ட் பண்ற அந்த ஒரு இதுவும் அந்த சக்தி நான் தான் கொடுத்திருக்கேன். உங்களுக்குள்ள டைஜஸ்டிவ் பவரும் இஸ் பிகாஸ் ஆஃப் காட். பகவானோட இதனாலதான் அது இருக்கு. டைஜஷன் பவரும் பகவான் தான் கொடுத்திருக்காங்க. ஜீரணம். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக நான் இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளி சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். 4 விதமான இது, அது எப்போ மறந்து போட்டு. ஒண்ணு வந்து என்ன பிரபுஜி, யாருக்கா நினைவு இருக்கா? Somebody can say. அருந்தப்படுபவை, மெல்லப்படுபவை, நக்கப்படுபவை, உறிஞ்சப்படுபவை. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. அருந்தப்படுபவை 1, 2வது மெல்லப்படுபவை, 3வது நக்கப்படுபவை, 4வது உறிஞ்சப்படுபவை மாதாஜி. ஓகே ஓகே, நல்ல தமிழ், சுத்த தமிழ்ல சொல்லிட்டாள். தேங்க்ஸ் மாதாஜி. நீங்க லெவல் 2 என்ன படிச்சுட்டாள்னு தெரியறது. ஆனா பட் நம்ம இன்னும் 15th சாப்டர் வரலையே. 7th சாப்டர் தான் முடிச்சிருக்கோம். 7th சாப்டர் தான் முடிச்சிருக்கோம். அதுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சுடுது. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, அந்த மாதிரி வந்து இதுல கொடுத்துருக்கு, பர்பட்ல கொடுத்துருக்கு. சோ அந்த மாதிரி 4 விதமான உணவை நான் செரிக்க செய்கிறேன். அப்படி நல்லா இருக்கும். நீங்க எல்லாம் எல்லாரும் புக்கு வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒண்ணுமே நம்ம படிக்கிறதெல்லாம் ஒரு துளி தான் படிக்கிறோம். ஆனா உள்ள போய் பார்த்தா ஒரு ஸ்லோகமுக்கும் ஒரு பர்பட் என்ன, ஒரு மீனிங் என்ன, திரும்பி மோஸ்ட் ஆஃப் த திங்ஸ் வில் பி ரிப்பீட்டட். ஆனாலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால புக் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு புக் வாங்கணும், தமிழ் புக்கே வாங்குங்க. நம்ம பாஷை அதுல நல்லாவே புரிஞ்சு வரும். அண்ட் இங்கிலீஷ் தான் ஆன்லைன் கிடைக்கிறது. ஸோ யூ மே நாட் ஹேவ் டு பை இங்கிலீஷ். இல்ல எங்களுக்கு தமிழ் அவ்வளவா தெரியாதுன்னா இங்கிலீஷ் புக் வாங்குங்க, நோ ப்ராப்ளம். ஆனா அது எப்போ ஹேண்டியா இருக்கும். ஓகே. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तः स्मृतिर्ज्ञानम् अपोहनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो. நான் வேதமாவும் இருக்கேங்கிற வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம். நான் எல்லாருடைய இதயத்திலும் வீட்டுள்ளேன். எல்லாருடைய இதயத்திலும் இருப்பார் அஸ் பரமாத்மா. 4 ரூபத்துல இருப்பார். அப்புறம் என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்ற. நான் தான் எல்லாருக்கும் ஞாபக சக்தியும் கொடுக்கிறேன், மறதியையும் கொடுக்கிறேன். மறதியும் வேணுமே. எல்லாம் நமக்கு நினைவு இருக்குன்னா பைத்தியமே பிடிச்சிடும். போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம், நம்ம அம்மா அப்பா யாரு ரிலேட்டிவ்னா பைத்தியம் முடிச்சிடும். அதனால மறதி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா ஞாபக சக்தியும் பகவான் எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுமோ இதெல்லாம் கொடுப்பாரு. இதெல்லாம் மறக்கணுமோ அதையும் அவர் தான் பண்றார். அப்புறம் என்னது அறிவு, இன்டெலிஜென்ஸும் அவர் தான் கொடுக்குறார். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நான் தான். இந்த வேதங்கள்ல இருக்கிறது என்னது, இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி தான் தெரிஞ்சுக்கணும். எங்க போறோம் தெரிஞ்சுட்டு எங்க இலக்கு என்னது, பகவான் இடத்துல தான் போறோம். கிரியேட் பண்ணதும் பகவான் தான். எல்லாம் மேட் பை என்னது, பை ஃபார் ஆஃப் த பீப்புள், பை த பீப்புள் நம்ம சொல்றோமே, அந்த மாதிரிதான் இது. இது வந்து பீப்புள் கிடையாது, பகவானே இயற்றி இருக்கார். இதேதான் நம்ம படிக்க போறோம். இதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய இலக்கு என்னது, பகவான் இடத்தில் அடையிறது. எதை பத்தி படிக்கிறோம், பகவானை பத்தி தான் படிக்கிறோம். சோ எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே தான். வேதங்கள்லாம் படிச்சு என்னத்தை தெரிஞ்சுக்க போறோம், எங்க போறோம், பகவான் இடத்துல தான். அது வேதாந்தத்தை தொகுத்தது யாரு, பகவான் தான். त्वासिमौ पुरुषो लोके क्षर एव च क्षर सर्वाणि भूतानि कूटस्थो अक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयम् आविश्य विभर्त अव्यय ईश्वरः. தவறக்கூடியவர்கள் யார், நம்ம தான், உயிர்வாழி தான். தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகத்தில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அந்த ஸ்லோகத்தை கொடுத்திருக்கு. அடுத்த என்ன கொடுத்திருக்கு, இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷர் இருக்கார். யாரு, நம்ம பரமாத்மா இருக்கார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றனர். 3 உலகம்னா என்னது,
ஹையர் பிளானட்ஸ், அந்த இது மேல் உலகம், கீழ் உலகம், அப்புறம் எர்த், நம்ம நடுவுல அந்த மாதிரி எல்லா உலகங்களையும் அவர் வந்து காக்கிறார். யஸ்மாக்ஷரம் மதிதோ அகம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோ அஸ்மி லோகே வேதேச்ச பிரதித புருஷோத்தமஹ. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகில் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். எல்லாம் இதெல்லாமே தவறக்கூடியவர்கள் இங்க இருக்கும், தவறாதவர்கள் அங்க மேல அங்க இருக்காங்க. இவருக்கு அப்பாற்பட்டு பகவானும் இருக்கார். யாரு? திவ்யமானவனாக இருக்கார். நான் வந்து உத்தமமானவர் இருந்தாலும் உலகில் உள்ள வேதங்களிலும் நான் வந்து புருஷோத்தமராக கொண்டாடப்படுகிறேன். இவர் வந்து இதுலயும் இல்லை, கீழ் பாவம் எனது மேல் உள்ளவர் தவறக்கூடாதவர்கள், தவற இழைக்காதவர்கள், தவறக்கூடியவர்கள், அந்த இடையில பகவான் இருக்கார். அவர் அதுல எல்லாம் வந்து பந்தப்பட்டுக்க மாட்டார். அவர் வந்து இது செப்பரேட் என்டிட்டி. அவர் வந்து வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமராக கொண்டாடப்படுகிறேன். அப்புறம் யோமாம் ஏவம் சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, ஐயம் வரவே வருது. பகவான் இருக்கேன்னு நம்பிக்கை வந்ததுன்னா நமக்கு ஐயம் இருக்காது. ஐயம்னா என்னது? பயம் இருக்காது. அண்ட் ஃபுல் நம்பிக்கை இருக்கும். பகவான் இருக்குமா நமக்கு என்னதுக்கு பயம்? அந்த மாதிரி. சோ ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். அதுதான் ஆக்சுவல் நாலேஜ். என்னை பற்றி நல்லா புரிஞ்சுண்டு இதெல்லாம் என்ன வழிபாடு பண்றவன் தான் ஆக்சுவல் நாலேஜ் கிடைத்து அவன் வந்து எனக்கு வழிபாடு பண்றான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். அப்ப அந்த மாதிரி ஃபுல் கன்விக்ஷனோட இருக்கிறவன் தான் வந்து ஃபுல்லா அவன் வந்து தெய்வீக செயல்பாடுகள் என்னது இது வாட் எவர் இஸ் டூயிங், ஜப்பா பண்றதா இருக்கட்டும், வாட் எவர் அவன் பண்றது எல்லாமே வந்து டோட்டலி இன்வால்வ்டா அவன் பண்ண முடியும். சோ அது வந்து அந்த மாதிரி ஆளுக்கு என்னது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார். ஏன்னா அவனுக்கு வந்து ஐயம் கிடையாது. there is no confusion. He is totally convinced that God is there to protect me. அந்த மாதிரி. அடுத்தது லாஸ்ட் இதி குஹ்யதமம் சாஸ்திரம். ஓகே, இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயா நக ஏதத் புக்த்வா புத்திமான் ஸ்யாத் கிருத்யஸ்ச பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதியே இதுவே தான் கான்பிடென்ஷியல். என்ன நாலேஜ்? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, இந்த நாலேஜ் தான் ரொம்ப கான்பிடென்ஷியல். பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனின் முயற்சிகள் பக்குவத்தை அடையும். இதை நீங்க வந்து யாரெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ பகவானுடைய என்ன இது பொசிஷன் என்னது இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவன் வந்து இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவன். தே வில் பி த ஞானிஸ், அறிஞன் அப்படின்னு. அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அவன் வந்து எல்லா முயற்சியும் எடுப்பான், which will be சக்சஸும் இருக்கும். அவனுக்கு நல்லா இது உணர்ச்சியோட தான் அவன் பண்ணுவான். அண்ட் அவனுக்கு எல்லாம் தெரியும், என்னது கரெக்ட் என்னது ராங் சொல்லிட்டு அவனுக்கு வேறுபாடு பண்ண தெரியும். அவன் வந்து இருப்பான் அந்த மாதிரி. இது வந்து நாரதரோட ஸ்லோகம். ஓகே, இதுதான் ஐ திங்க் லாஸ்ட் ஸ்டோரி. ஓகே, ஒரு நாள் பிரம்மா இப்ப நாரதர் யாரு? பிரம்மாவோட பிள்ளை. ஓகே, சோ ஒரு நாள் பிரம்மா நாரதரை, அதுல இங்கே ஆரம்பிக்கலாம். கிருஷ்ணரின் சிறந்த பக்தராக இருந்த பிரம்மாவின் மகன் நாரதர் இறைவனிடமிருந்து ஒரு வீணையை பெற்றார். ஒரு கிஃப்ட். ஏன்னா எப்ப பார்த்தாலும் பக்தியில இருக்கிய நீ, ஒரு வீணையும் தரேன், அழகா வீணையை மீட்டு நாராயண சொல்லின்றேன்னு. அப்ப பிரம்மாக்கு என்ன வேலை கொடுத்திருக்காரு கிருஷ்ணர்? படைக்கிற வேலை தான். பிள்ளைகிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்றாரு. யாரு? நாரதர்கிட்ட. நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தையெல்லாம் பெற்றுக்கோ அப்படின்னு. அப்ப இவருக்கு என்ன பயம்? வேண்டாம் என்ன சொல்ற? ஒரு நாள் பிரம்மா நாரதாவை திருமணம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தினார். தவறான தொடர்பு பயம் காரணமா. தவறான தொடர்புன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் பௌதிகத்திலேயே நாட்டம் போயிடுமே. அப்புறம் பகவானை நம்ம வந்து ஏன்னா அவருக்கு பிடிச்சது என்னது? நாராயண சொல்லிட்டு இருக்கிறது பிடிக்கும். அப்ப தவறான சங்கம்னா என்னது? வேண்டாம். அப்புறம் குழந்தை, மனைவி, மக்கள் இந்த மாதிரி எல்லாம். ஆனா ஐ வில் பி டீவியேட்டட், கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அப்ப எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் வந்து நாரதா திருமணம் செய்து கொள்ள மறுத்து விட்டார். ஆத்திரமடைந்த பிரம்மா நாரதரை காந்தர்வனாக பிறக்கும்படி சபித்தார். வந்து அப்பெல்லாம் அவ்வளவு பவர்ஃபுல். பிடிக்கலையா? நமக்கு சொந்த பிள்ளையா இருந்தாலும் ஒரு சாபம் அப்படி. அப்புறம் அப்ப அவர் வந்து அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறக்கிறார்? உபபர்ஹனன். எஸ், அந்த மாதிரி பிறந்து நாரதா அரை தெய்வங்களுக்கு, தட் இஸ் டெமிகாட்ஸ்க்கு எல்லாம் ஆட்டம் இதெல்லாம் படுவாங்களே, இந்த ரம்பை, உர்வசி அதெல்லாம் அந்த இடத்துல அவர் வந்து அந்த ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு இருக்காரு.
ஒரு நாள் ஒரு இளம் நடன கலைஞரின் மாயையால் அவர் தனது தாளத்தை தவறவிட்டார். நல்லா ஆடுறாளே, நல்லா டான்ஸ் பண்றாளே, அதுல வந்து தன்னோட தாளத்தை தவற விட்டோம்னா என்னாச்சு? டெமிகாட், இந்த அப்படி சாபம். நீதான் நல்லா என்ன கான்சென்ட்ரேஷனே இல்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம். என்ன சாபம்? நாரதாவை ஒரு சூத்ராவின் மகனாக பிறக்குமாறு அரை தெய்வங்கள் சபித்தார். அப்ப அடுத்த ஜென்மம், 3வது ஜென்மத்துல இருந்து ஒரு பணிப்பெண், ஒரு வேலைக்காரி ஒரு ஒருத்தி இருக்கா, ஒரு ஏழை. அவ வந்து அவ பிள்ளையா இருக்கார். ஆனா என்ன வேலை? அந்த அவருக்கு என்ன ஒரு லக்கா எடுத்துன்னா, பணிப்பெண்ணின் மகனாக பிறந்ததால் நாரதாவிற்கு சத்துர்மாச வைணவர்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தது. நம்ம சாத்துர்மாசத்துக்கு அவங்க எல்லாம் டிராவல் பண்ண மாட்டாங்க, ஒரே இடத்துல உட்காந்து பூஜை எல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு சேவை பண்ணிட்டு அவங்க சாப்பிட்ட மிச்சத்தெல்லாம், சாப்பிட்ட மிச்சம்னா நைவேத்தியம் பண்ணது, அவங்களுக்கு ஆஃபர் பண்ணி எல்லாம் பண்ணது இவன் சாப்பிட்டு திரும்பி நல்ல புத்தி எல்லாம் வளர்ந்து, அந்த மாதிரி நல்ல புத்தி தான் அவருக்கு, ஆனா சாபம் கிடைச்சோத்தே. அப்ப அடுத்த ஜென்மத்துல வந்து நாரதராக பிறந்தார். சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்து இறைவன் மீது கலப்படம் இல்லாத அன்பின் காரணமாக அவர் நாரதராக மறுபிறவி எடுத்து பிரபுக்களின் மகிமையை என்றென்றும் பாடினார். பிரபுக்கள்னா இதான் பகவான நாராயணா நாராயணா சொல்லிட்டு எந்த நேரமும் பாடிட்டு இருந்தார். நாரத முனி ஒரு குருவாக பணியாற்றினார். எல்லாருக்கும், யாருக்கெல்லாம்? பிரகலாத் மகாராஜுக்கு குருவா இருந்தார். அப்புறம் துருவ மகாராஜ், இதெல்லாம் நம்ம பிரகலாத் மகாராஜுக்கு தெரியும். துருவ மகாராஜ் இப்பதான் ரீசெண்டா நம்ம பார்த்தோம். பிருகாரி வேட்டக்காரன் ஐ திங்க் நேத்திக்கு தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அப்புறம் வியாசதேவ் வந்து அவர் தானே வியாசதேவ், அவர் வியாசரா மாறிட்டாரே. அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து குருவா இருந்து அவர் வந்து இன்னும் நிறைய பேருக்கு குருவா இருந்து அவரோட காலத்தை கழித்தார். அடுத்தா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது 15 சாப்டர் முடிஞ்சுட்டு கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தது, பட் ஹரே கிருஷ்ணா.